ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இப்போ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பொரி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொரி உருண்டை பார்த்திங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா 4 டம்ளர் பொரி எடுத்திருக்கேன். பொரி வாங்கின உடனே பண்ணோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 1 டே 2 டேஸ் வீட்டில் வச்சுருந்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த நவுத்து போன மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நசுங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நசுங்கணும், உங்களுக்கு அப்படியே தூள் தூளாக ஆகணும். அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கணும் நீங்கள். ஆனால் கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, அதுவும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு, நல்லா மொறுன்னு ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு கடாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்ற போகிறேன். இன்னொரு கடாய்க்கு மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாவு ரெடி பண்ணணும். இப்போ பாவு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதே கடாயை வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ அடுப்பில் வச்சுக்கிட்டு அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா 4 டம்ளர் நான் பொரி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 டம்ளர் வெல்லம் எடுத்திங்கன்னா போதும். 1 டம்ளர் வெல்லம் எடுத்துட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கனாவே போதும். அதுவே வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூழ்கிடும். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாலும் போதும். அது 1/2 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா ஓகே தான். இப்போ 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு நல்லா பாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்பி உருட்டு பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உருட்டு பதம் அளவுக்கு உருட்டு பதம் வரணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பொரி உருண்டை வந்து பிடிக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்க்கலாம் அந்த உருட்டு பதம் பாவை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது நல்லா பொரி உருண்டை வந்து வாசமாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு ஒரு சின்ன துண்டு சுக்கும் ஒரு 2 ஏலக்காவும் சேர்த்து இடித்து வச்சுக்கிறேன். சுக்கும் ஏலக்காவும் கொஞ்சமாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நான் உரல்லையே வச்சு இடித்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவில் ஆட் பண்ண போகிறோம். பாவில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விடுங்க. இதை ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக சுக்கு ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக டைஜஷனும் ஆகும். நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொரி உருண்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய்யும் ஆட் பண்ணுறேன். நெய் வந்து உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டான்ட்டையும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். நெய் ஆட் பண்ணிங்கனாலும் நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எல்லாம் சுக்கு ஏலக்காய் நெய் எல்லாம் அந்த சேர்ந்த ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவு பதம் வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு கிட்ட. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஊற்றி பார்த்தா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாவு வந்து பிரிஞ்சு போகாமல் அப்படியே உருண்டையாக வரணும். உங்களுக்கு எடுத்தால் வரணும், பிரியாமல் இருக்கணும் நல்லா. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருட்டு பதம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாவு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாற்றி வச்சோம்ல அந்த பொரி எடுத்து இப்போ இந்த பாவில் கொட்டி கலரணும். உங்களுக்கு வந்து அந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக கிளறிடுங்க. ஸ்பீடாக நீங்கள் உருண்டை பிடிச்சிடணும். ஏன்னா ஆறி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த பொரி வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்துடும். உங்களால் வந்து ஒன்று சேர்த்தவே முடியாது, உருண்டையே பிடிக்க முடியாது. அதனால் சீக்கிரமாக வந்து அந்த பாவு ஹீட்டு ஆரங்காட்டியும் சீக்கிரமாக கொட்டி கிளறி உடனே நீங்கள் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. உருண்டை பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீட்டோடு பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏதாவது கையில் வந்து பார்த்திங்கன்னா நெய்யோ இல்லை அரிசி மாவு அந்த மாதிரி ஏதாவது தடவிட்டு பிடிங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரஃப்பாக ஒன்று சேர்த்தி வச்சுருங்க. உருண்டையை நல்லா அமுக்கியெல்லாம் பிடிக்கணும் இல்லை, ரஃப்பாக உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. அப்புறமா நீங்கள் உருட்டினீங்கன்னா அப்படியே கொஞ்சம் உருண்டுக்கும். அப்படியே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சின்னா உங்களால் பிடிக்கவும் முடியாது, அந்த பாத்திரத்துலேருந்து உங்களால் பொரி எடுக்கவும் முடியாது. அதுக்காக தான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பிடிக்க சொல்கிறது உங்களை. கை ஹீட்டாக இருந்துச்சுன்னா இதை பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொரி உருண்டை வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், 4 சின்ன டம்ளர் தான் போட்டேன், எவ்வளோ பொரி உருண்டை வந்துருச்சு பார்த்திங்கன்னா. 10 கிட்ட வந்துருச்சு நம்மளுக்கு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்திங்களா. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு இதுன்னு சொல்லலாம். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் பொரி உருண்டை எப்படி இருந்துச்சுன்னு. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.